ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கேப்சர் பண்ணது பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருமங்கலம் டு திருப்பரங்குன்றம் வந்துட்டு ஹை ஸ்பீட் டெஸ்ட் அண்ட் கண்டக்ட் பண்ணி முடித்து அந்த லோக்கோ வந்து ரிட்டர்ன் வரும்போது கேப்சர் பண்ணது. திரும்ப ரிட்டர்ன் வருது பார்த்திங்கன்னா அந்த புது லைனில் தான் ரிட்டர்ன் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆண்டாள்புரத்துலேருந்து திருப்பரங்குன்றம் வந்து இன்னொரு ஹை ஸ்பீட் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. நம்ம சேனலில் 2 ஹை ஸ்பீட் டெஸ்ட்டுமே வந்துட்டு வீடியோ பண்ணி போட்டிருந்தோம். இன்னொன்று நீங்கள் அந்த இதில் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா, அந்த வீடியோவில் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரயில்வே கிராசிங்கில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரப்பர் ஷீட் மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ லே பண்ணுற ரயில்வே லைனை அது மாதிரி பழைய ரயில்வே லைன்லேயும் சில இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் ஷீட் வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா டைல்ஸ் மாதிரி தான் இருக்கும், சிமெண்ட் டைல்ஸ் தான் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து இந்த மாதிரி நல்ல குஷின் மாதிரி ஒரு ரப்பர் ஷீட்டை வந்து இந்த ரயில்வே ட்ராக்கில் வந்து லே பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அன்டில் தென் பை. அதுதான்